இந்த Whirlpool 235 லிட்டர் கன்வெர்ட்டபிள் மாடல் ஃப்ரிட்ஜ் நம்ம கிட்ட வந்திருக்கு. அருமையான கலர்ல மயில் பச்சை கலர்னு சொல்லுவாங்க, அவ்வளவு அழகா இருக்கு இந்த டபுள் டோர் ஃப்ரிட்ஜ். அந்த சின்ன ஸ்கிராட்ச் மட்டும் இல்லாம இருந்தா இந்த ஃப்ரிட்ஜ் வசந்தன்கோ சத்யா அந்த மாதிரி இடத்துக்கு போயிட்டு இருக்கோம். ஸ்கிராட்ச் இருக்கிறதுனால தான் நம்ம EL ஹோம் நீட்ஸ்ல கம்மி விலைக்கு வந்திருக்கு. இதுல என்ன அட்வான்டேஜ் அப்படின்னா, மேல ஃப்ரீசர் கீழே ஃப்ரிட்ஜ், கீழே வைக்கிற ஐட்டம் நிறைய ஆயிடுச்சு அப்படின்னா அத மேலேயே வச்சுக்கலாம், மேல கன்வெர்ட் பண்ணிக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்திருக்காங்க. இந்த ஃப்ரிட்ஜ் ஷோரூம்ல நீங்க எடுத்தீங்கன்னா 28,950 ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம EL ஹோம்ல ரொம்ப கம்மியான விலையில உங்களுக்காகவே இந்த ஃப்ரிட்ஜ் மிஸ் பண்ணாதீங்க. இந்த ஸ்கிரீன்ல தெரிய நம்பருக்கு உடனே கால் பண்ணி உங்க ஆர்டரை கன்ஃபார்ம் பண்ணுங்க.